காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கர் பவர் டில்லர், கேஜ்வீல், வரவளவு கத்தி, பெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதியதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா டில்லரோட விவரங்கள் பற்றி பார்த்துங்க. கிர்லோஸ்கர்லாம் மேஹா T15 அப்படிங்கிற மாடல் பவர் டில்லருங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 15 HP வந்து வரும். மாடல் வந்து 2022 மாடல் பவர் டில்லருங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தான். இந்த வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா கேஜ்வீலும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. கேஜ்வீல் கூடவே பார்த்தீங்கன்னா பெட்டும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வரவளவுக்கு போட்டு பயன்படுத்தக்கூடிய கத்தியும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து என்ன ரேட்டு வந்து கேட்குறாங்கன்னா 1,45,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,45,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து திருவண்ணாமலையில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. கிர்லோஸ்கர் மேஹா T15 மாடல் பவர் டில்லர், கேஜ்வீல், பெட்டு, கத்தி எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கு மீதம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்து ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.